ஹாய், வெல்கம் டு எஸ்கே agro farm. இன்றைக்கி நம்ம சேனலில் ஷெட் ஒர்க் எப்படி மேக் பண்ணுன்றதை பார்க்க போகிறோம். இந்த ஷெட்டோட அளவு 11x16. இந்த ஷெட்டு நாங்கள் எங்களுக்கு பக்கத்தில் கிடைச்ச மூங்கில் மரத்தை யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் புதுசாகவும் மூங்கி வாங்கியிருக்கோம். ஷெட்டு வந்து நாங்கள் கீத்தில் போடாமல் நமக்கு தகரத்தில் நம்ம போட்டாச்சு. இது எங்களோட ஃபேவரட்டான மாங்காய் மரம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஷெட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஷெட்டோட அளவு 11x16. நல்லா ஸ்ட்ராங்காக மேக் பண்ணியிருக்கோம். இன்னும் சைடில் மட்டும் இன்னும் அடைக்கலை, அதை நம்ம அடைச்சிருவோம். அதை அடைச்சிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இதுதான் எங்களோட தோட்டம். இன்னும் நான் ஃபுல் தோட்டத்தை இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்மள்ட்ட ஒரு 40 கோழி இருக்குது. இதுக்கு மேலே அதை நம்ம கூண்டில் அடைக்க முடியல. அதான் நம்ம ஒரு ஷெட்டு மேக் பண்ணியாச்சு. ஷெட்டுக்கு டோட்டலாக காஸ்ட்டு ஒரு 12,000 ஆகிடுச்சு. நான் தனித்தனியாக போடணுன்னாலும் நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நான் எல்லாம் தனித்தனியாக என்ன எவ்வளோ செலவானுச்சுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நம்மளோட ஷெட்டு. இன்னும் சைடு அடைப்பு மட்டும் கம்ப்ளீட் பண்ணணும். தேங்க்யூ.